Hello friends, welcome back. இன்னைக்கு நான் என் வீட்ல இருக்கிற கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாம் க்ளீன் பண்ண போறேன். இப்போ நான் கிச்சன் அப்ளையன்சஸ் க்ளீனிங் சொன்னோனே உங்களுக்கு இப்போதான் ஞாபகம் வரும். உங்க வீட்ல ஏதாவது இந்த மாதிரி அப்ளையன்சஸ் ரொம்ப நாளா க்ளீன் பண்ணாம இருக்கான்னு. ஸோ அப்படி பண்ணாம இருந்தா இப்போ உடனே பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்னைக்கு நான் பண்ண போற அப்ளையன்சஸ் க்ளீனிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்னி, கேஸ் ஹோப், மைக்ரோவேவ், மிக்சர் கிரைண்டர், டோஸ்டர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 கிச்சன் அப்ளையன்சஸ் க்ளீனிங் பண்ண போகிறேன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த 5ல் நான் மெயினாக இந்த கிளாஸ் ஹோபும் சிம்னியும் தான் டீப் க்ளீனிங் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட இந்த ஹோபும் சிம்னியும் பார்த்தீங்கன்னா எல்பா பிராண்டோட. ஸோ இதே பிராண்ட் இதே மாடல் உள்ளவங்க இதை ஃபாலோ பண்ணி உங்களோட டீப் க்ளீனிங் பண்ணலாம். கிச்சன் அப்ளையன்சஸில் பார்த்தீங்கன்னா சிம்னி ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம டெய்லி குக் பண்ணும்போது ஸ்மோக், ஆயில், மற்ற பார்ட்டிகல்ஸ் எல்லாமே சக் பண்ணிக்குது. அதனால் இதை நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதோட இந்த சிம்னியோட பெர்ஃபார்மன்ஸும் பெட்டராக இருக்கும். ரொம்ப நாளைக்கு லாஸ்ட் லாங் பண்ணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இந்த சிம்னி தான் க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இந்த ஆயில் ட்ரே கிட்ட போய் பார்க்கலாங்க. இதில் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ அக்யூமுலேட் ஆகிருக்குன்னு. அதனால் எப்பப்பெல்லாம் இந்த ஆயில் ட்ரேயில் எண்ணெய் இந்த மாதிரி தேங்கியிருக்கோ அப்பப்போ நம்ம கழட்டி வாஷ் பண்ணிக்கலாங்க. அது பெரிய வேலை இல்லை. ஆனால் நம்மளுக்கு டீப் க்ளீனிங் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக செய்யணும். இந்த ஸ்க்ரூலாம் அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஃபில்டரெல்லாம் கழட்டி வாஷ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஆயில் ட்ரேயை மட்டும் ரிமூவ் பண்ணி இந்த டஸ்ட்பினில் கமுத்து வைக்க போகிறேன். பிளாஸ்டிக் போட்டு வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய்லாம் அதில் ஒழுகின பிற்பாடு நம்ம எடுத்து அதை வாஷ் பண்ணிடலாம் சிங்க்லேயே. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னோடய க்ளீனிங்க்கு தேவையான ப்ராடக்ட்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டூத் ப்ரஷ் இருக்குது. இது ஸ்க்ரூ ட்ரைவர், நம்ம சிம்னியில் இருக்கிற ஸ்க்ரூலாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது தேவைப்படும். அப்புறம் லிக்விட் டிஷ் வாஷர், ஸ்ப்ரே பாட்டில், வினிகர். இது பார்த்திங்கன்னா கிச்சன் ஆயில் க்ளீனர். இது தான் சிம்னியில் நான் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. ரொம்ப அஃபோர்டபுளான, ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான பொருளை வச்சு இன்றைக்கி என்னோடய கிச்சன் அப்ளையன்சஸ் க்ளீனிங் வேலையை முடிக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் இந்த கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு க்ளீன் பண்ணி உங்கள் அப்ளையன்சஸை நல்லபடியாக மெயின்டைன் பண்ணலாங்க. இப்போ இங்கே நான் ஒரு பெரிய அகலமான ஒரு பேசன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃபில்டர் ஸ்க்ரூ ட்ரைவரில் 4 ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னொரு வழி இருக்குங்க. லெட்ஸே இந்த டீப் க்ளீனிங், இந்த ஸ்க்ரூலாம் கழட்டி கழுவுறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் அந்த கிச்சன் ஆயில் க்ளீனர் ஸ்ப்ரே இருக்குல்ல, அதை எடுத்து சுற்றி இந்த ஃபில்டரில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் சிம்னியை ஆன் பண்ணி ஒரு 10-15 மினிட்ஸ் அது ரன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெய்லாம் அந்த ஆயில் ட்ரேயில் சேர்ந்துடும். நம்ம ஜஸ்ட் அந்த ஆயில் ட்ரேயை மட்டும் கழட்டி வாஷ் பண்ணால் போதும். ஓகே, ஃபில்டர் ரிமூவ் பண்ணிட்டேங்க. ரிமூவ் பண்ணி இந்த பேசனில் நான் வச்சுட்டேன். இப்படியே வச்சு நான் அந்த கிச்சன் ஆயில் க்ளீனர் ஸ்ப்ரே வச்சுருக்கேன்னா அதை வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைனாக்கா நீங்கள் நார்மல் சோப் போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு இந்த க்ளீனர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டால் போதும். பண்ணிவிட்டு ½ an hour சோக் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட் லைட்டாக நம்ம ப்ரஷ்ஷோ ஸ்பாஞ்சில் தேய்ச்சோம்னாக்கா அந்த எண்ணெய் ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடுது. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு போட்டு தேய்க்க தேவையில்லை. சிம்னி ஃபில்டர் சோக் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டைமில் சிம்னி சுற்றி உள்ள அந்த ஸ்க்ரூ ஏரியெல்லாம் எண்ணெய் படிஞ்சிருக்கு. அதை ஒரு டிஷ்யூ பேப்பரால் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். கூடவே உள்ள பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃபேன் இருக்குல்ல, அந்த ஏரியாவும் தொடச்சிக்கிறேன். என்னோடய குக் டாப் பார்த்திங்கன்னா, அதாவது ஸ்டவ் ஒரு கிளாஸ் ஹாப். ஸோ அந்த கிளாஸ் ஹாபை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இந்த சொல்யூஷனை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சோப், லிக்விட் சோப்பும் கொஞ்சம் வினிகரும் கலந்துட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த பாட்டிலில் நல்லா ஷேக் பண்ணிக்கிறேன். அதை வச்சு ஸ்ப்ரே பண்ணி தான் இன்றைக்கி நான் என்னோடய ஹோபை க்ளீன் பண்ண போகிறேன்.
நான் இந்த மைக்ரோ ஃபைபர் க்ளாத் எடுத்துக்கிறேன். இதை எடுத்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச சொல்யூஷன் வச்சு இந்த சிம்னிக்கு மேலே இருக்கிற அந்த கிளாஸ் ஏரியா, அதுக்கப்புறம் பின்னாடி வந்து டைல்ஸு, சிம்னிக்கு பக்கத்துலேயே கேபினெட் இருக்குது, அந்த ஏரியா எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி சுத்தமாக வைப் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த சிம்னிக்கு மேலே இருக்கிற கிளாஸ் ஏரியாலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயிலியாக இருந்தது. இப்போ வைப் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குங்க. நான் இந்த ஃபில்டரை வந்து சோக் பண்ணி 1/2 hour ஆச்சு. இப்போ தண்ணி வந்து ரொம்ப விட வேணாம், கொஞ்சம் லைட்டாக எல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு ப்ரஷ் எடுத்து, டூத் ப்ரஷ் எடுத்து அந்த எண்ணெய்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறேன். ஸோ ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் ரொம்ப ஜென்டலாக தான் அது வந்து தேய்க்கிறேன். அந்த ஃபில்டரில் படிஞ்சிருக்கிற க்ரீஸ் எல்லாம் வந்து எங்கேயும் ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக வந்து அப்படியே வெளியாகிடுது. ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தால, ஸோ அதனால் அந்த ஸ்பாஞ்ச் வச்சு தண்ணியில் லேசாக நினச்சி அந்த ஆயிலெல்லாம் நான் க்ளீனாக எல்லாம் வெளியாக்கிக்கிறேன். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தான் விட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வைப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் அதில் தண்ணி அழுக்காக இருக்குது. ஸோ அதை வந்து டிஸ்கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து டிஷ்வாஷர் லிக்விட் கொஞ்சமாக சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு 5-10 minutes போல் வந்து இந்த சோப்பி வாட்டரில் ஃபில்டர்ஸ் ஊறட்டும். ஆயில் ட்ரேலையும் வந்து கொஞ்சமாக ஜெல் ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி சிம்னிலேருந்து ரிமூவ் பண்ண ஸ்க்ரூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து இந்த ஃபில்டர்ஸ் ஊற வச்சுருக்கிற அந்த சோப் தண்ணியிலே நான் போட்டுக்கிறேன். இந்த கிச்சன் ஆயில் கிளீனர் பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. அது முதல்ல ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணுறதுனால இந்த ஃபில்டர்ஸில் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பசப்பு இல்லாமல் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து என்னோடய ஹாபை நான் க்ளீன் பண்ண போகிறேங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்க்ரூ இருக்குது, அதை கழட்டி எடுத்துகிட்டு பர்னர் ஹேடை ரிமூவ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பேன் சப்போர்ட் இருக்குது, இதையும் எடுத்துகிட்டு பர்னர் கேப்பும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி தாங்க அடுத்த பர்னருக்கும் நான் செய்ய போகிறேன். ஸோ என்னோட பார்த்திங்கன்னா 2 பர்னர்ஸோட கேஸ் ஹாப். ஸோ பர்னர் ஹேட், பேன் சப்போர்ட், பர்னர் கேப் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸ், குக்டாப் சர்ஃபேஸ் பார்க்கலாம். இப்போ ரிமூவ் பண்ண அந்த பார்ட்ஸ் எல்லாம் அதே பேசனில் சோப் வாட்டரில் நான் வந்து சோக் பண்ண போகிறேன். ஹோப் மேலேயும் அதே சொல்யூஷனை நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து வைப் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களோட கேஸ் ஹாப் இந்த மாதிரி டைப்னால் அதில் பார்த்திங்கன்னா இக்னிஷன் இருக்குது, அந்த ஒயிட் கலர். ஸோ அதில் அந்த ஏரியா கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஆஃப்டர் ஃபியூ மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா நான் என்ன பண்ணுறேன், என்கிட்ட வந்து இந்த ஒரு ரஸ்ட் ரிமூவிங் ப்ரஷ் ஒன்று இருக்குது. அதை வச்சு தான் நான் வந்து இந்த மேலே ஸ்டீலில் படிஞ்சிருக்கிற அந்த கரையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்பாஞ்ச் வச்சு இது தேய்ச்சி எடுக்க முடியாது, வராது. இந்த ப்ரஷ்னால் ரொம்ப ஈஸியாக வந்து வெளியே வந்துடுது. இது வந்து ஸ்டீலெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரஷ் இது.
இப்போ ஓரளவுக்கு அந்த ஏரியாலாம் க்ளீன் ஆயிடுச்சுங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டபன் ஸ்டெயின் அங்கங்கே இருக்குது. அதை வந்து நான் அப்படியே விட்டுறேன். ஏன்னா ரொம்ப ஹார்டாக வச்சு தேய்ச்சோன்னா கண்டிப்பாக டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து ஒரு துணியால் சுற்றியெல்லாம் வைப் பண்ணி எடுத்துக்கிறேன், இன்க்ளூடிங் இந்த நாப் ஏரியா இது எல்லாமே. இந்த ஹாப் க்ளீன் பண்ணுற டைமில் வந்து இந்த பர்னர்ஸ் எல்லாம் ஊற வச்சுருந்தேன். ஸோ இந்த டைம் போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். நான் இந்த பேன் சப்போர்ட்டை வந்து ஒரு ஸ்டீல் ப்ரஷ்ஷால் வச்சு நல்லா தேய்ச்சிக்கிறேன். அதே மாதிரி பர்னர்ஸ் எல்லா பார்ட்ஸையும் வந்து வாஷ் பண்ண போகிறேன். இப்போ அந்த ஹோபோட பார்ட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சாச்சுங்க. எல்லாத்தையும் வந்து வெளியே கொண்டு போய் காய வைக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் கூட நீங்கள் வந்து சுத்தமாக ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் வைப் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எங்கேயும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக வெளியே வெயிலில் காய வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த பார்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, பார்ட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ க்ளீனாக ஆயிடுச்சு. இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் கிச்சனில் இருக்கிற அப்ளையன்சஸை க்ளீன் பண்ணணும்னு தோணும். தள்ளி போடாமல் உடனே உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ண இந்த ஃபில்டரை மறுபடியும் சிம்னிலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து நான் பர்னர்ஸோட பார்ட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறேங்க. நம்ம ஃபிக்ஸ் பண்ணும் போது எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணி பாருங்கள். அந்த ஃபயர் வந்து கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க கடைசியாக. கேஸ் ஹாப் க்ளீனிங் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மேலே அந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கிச்சனில் இருக்கிற இந்த அப்ளையன்சஸ் வந்து முக்கியமாக சிம்னி ஹோப் வந்து டீப் க்ளீனிங் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்ற கிச்சன் அப்ளையன்சஸ்க்கும் அதே தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக ரிப்பேர் ஆகாது நான் சொன்ன மாதிரி. அதோட நம்ம கிச்சனில் வந்து சமைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து நம்ம மூட் நல்லாயிருக்கும். ஸோ மற்ற வேலைகளும் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். முக்கியமாக குக் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்காது நம்ம இந்த மாதிரி கிச்சனை வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணும்போது.
இப்போ நான் கிட்ட மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். நான் காட்டியிருப்பேன் கழுவுறதுக்கு முன்னாடி அதில் க்ரீஸ் வந்து எவ்வளோ படிஞ்சிருந்தது. இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபில்டர்ஸை நீங்களே பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த சிம்னியோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணுன்னாக்கா ரெகுலராக டீப் க்ளீனிங் பண்ணுங்கள். எவ்ரிடே குக் பண்ணுறவங்களா இருந்தாக்கா மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் கழட்டி அதை வாஷ் பண்ணிடுங்க. அப்படி இல்லை, நீங்கள் வந்து எப்பயாவது தான் சமைப்பீங்கனாக்கா உங்களுக்கு அங்கே அதில் தெரியும் க்ரீஸ் வந்து படிஞ்சிருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப வந்து ஓஸாக இருந்தாக்கா நீங்கள் வந்து ரெகுலராக கழட்டி வாஷ் பண்ணிடுங்க. இப்போ இந்த கிச்சன் அப்ளையன்சஸ் க்ளீன் பண்ண போகிறேன். மேலே இருக்கிற கவர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் மைக்ரோவேவ் க்ளீன் பண்ண போகிறேன். உள்ளே இருக்கிற டர்ன் டேபிள் இதெல்லாம் வெளியாக்கிட்டு சுத்தமாக அதை வைப் பண்ண போகிறாங்க. மைக்ரோவேவ் உள்ளே இருந்த டெப்ரிஸ் எல்லாம் வைப் பண்ணி எடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து ஒரு பவுலில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு ஒரு லெமனை ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எடுத்து மைக்ரோவேவ் உள்ளே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஸ்டீம் பண்ண போகிறேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கிற க்ரீஸை கட் பண்ணிவிடும், அதோட வந்து மைக்ரோவேவையும் டியோடரைஸ் பண்ணோம். இப்போ அந்த லெமன் வாட்டர்லேயே கொஞ்சம் துணியில் நனைச்சி உள்ளுக்கு கொஞ்சம் வைப் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை டிஸ்கட் பண்ணிடலாம். இப்போ மிக்சர் கிரைண்டர் வைப் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதை வைப் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிரெட் டோஸ்டர் வைப் பண்ணணும். அதோட இன்றைக்கி கிச்சன் அப்ளையன்சஸ் க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சுங்க. டோஸ்ட்டை வைப் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. வைப் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே கொண்டு போயிட்டு அப்சைட் டவுனாக தட்டினீங்கனாக்கா உள்ளுக்கு இருக்கிற பிரெட் கிரம்ஸ் எல்லாம் வெளியே கொட்டிடும். அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கிச்சன் அப்ளையன்சஸ்லாம் மேலே இருந்தனால நம்ம இந்த ஏரியாலாம் வைப் பண்ணாமல் இருப்போம். அதனால் இந்த பொருள்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு நான் இப்போ அந்த கவுண்டர் டாப்பை வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கிச்சன் அப்ளையன்சஸ் க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து மைக்ரோவேவ் மேலே நான் போட்டு வச்சுருந்த கவரு. மிக்சர் கிரைண்டர் உள்ளுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளீன் பண்ண பிறகு நல்லாயிருக்கு, பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்குது. டோஸ்டரும் அப்படிதாங்க, டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு, க்ளீனாக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு மேலெல்லாம் நான் கவர் போட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் கிச்சன் அப்ளையன்சஸ் வேலைங்க பெண்டிங்கில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இது மாதிரியான க்ளீனிங் மோட்டிவேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது நான் ஃப்யூச்சரில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆன் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.